இதுதான் மக்கள் வாக்கி டாக்கி. அந்த பிக்சருக்குள்ளேயே வாக்கி டாக்கி வச்சு எடுக்கிறோம் பார். பிசி ஸ்ரீராம் தோத்துருவார் நம்மகிட்ட. இங்கேருந்து பார்த்தா என்னென்னலாம் வியூஸ் தெரியுன்றதை போட்டிருக்காங்க. நம்ம இங்கே இருக்கோம் இப்போ. ஆமாம், ஓகே. அதாவது நம்மளை வந்து வியூ பண்ணியிருக்காங்க. இது மேலேருந்து வியூ பண்ணியிருக்காங்க. டவர் பிரிட்ஜ். இந்த டவர் பிரிட்ஜில் என்ன ஸ்பெஷாலிட்டினா, அந்த காலத்தில் வந்து ஷிப்ஸ் அந்த ரிவர் தேம்ஸ் வழியாக போகிறதுக்கு வரதுக்காக அந்த பிரிட்ஜை ஓப்பன் பண்ணுவாங்க. ஒரு வருஷத்துக்கு 200 வாட்டி ஓப்பன் பண்ணுறாங்க. இப்போதைக்கு பிரிட்ஜு போனதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. பட் நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். உள்ளே போயிட்டு அந்த பிரிட்ஜை எப்படி அவங்க கன்ஸ்ட்ரக்ட் பண்ணாங்க, உள்ளே இருக்க என்ஜின்ஸு எல்லாத்தையும் பார்க்கலாம். வாங்க. அதோ மேலே தெரியுது பாருங்க பிரிட்ஜு. அதுக்குள்ள ஒரு கிளாஸ் தெரியுது பாருங்க. அந்த இடத்துக்கு போய் சும்மா உட்காந்து கெத்தா ஒரு ஃபோட்டோ எடுக்க போகிறோம். வாங்க போகலாம். இப்போ வந்து நம்ம அந்த டவர் பிரிட்ஜுக்கு உள்ளே இருக்கோம். 206 ஸ்டெப்ஸ் எடுக்கணும். நம்ம ஸ்டேர்ஸ் எடுக்கணும். சரிங்களா? நல்ல ஒரு கேலரி பர்ன் பண்ணலாம். ஆமாம். இவர் நிற்கிறாரு பார்த்தீங்களா? இவர் வந்து சப்மரைன் என்ஜினியர். இந்த டவர் பிரிட்ஜ் 1886 கட்டியிருக்காங்க. ஆன் டாப் ஆஃப் த ரிவர் தேம்ஸ். சரிங்களா? இவங்க சப்மரைன் என்ஜினியர்ஸ் இப்படி எல்லா கவசத்தெல்லாம் மாட்டிக்கிட்டு தண்ணிக்குள்ளே இறக்கி வேலை செஞ்சுருக்காங்க. அவங்க யூஸ் பண்ண ஐட்டம்ஸ். இது அந்த ட்ரெஸ்ஸை போடுறாங்கம்மா. ட்ரெஸ்ஸை போடுறது காமிக்கிறாங்க. இப்போ எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்காங்கல்ல. சான்ஸே இல்லைம்மா. இன்றைக்கி நம்ம ஈஸியாக மியூசியமுக்கு வந்துட்டு போயிட்டோம். பட் அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்காங்க. எவ்வளோ ஹெவி பாருங்க. போய் தான் மேலே இருக்கிறதுல இதான் மாட்டுறாங்க. எப்படி மூச்சுடுவாங்கன்னா சான்ஸே இல்லை. என்னது 8 வருஷம் எடுத்திருக்காங்க இந்த பிரிட்ஜை கட்டி முடிக்க. 432 ஒர்க்கர்ஸ் ஒர்க் பண்ணிருக்காங்க இதை கன்ஸ்ட்ரக்ட் பண்றதுக்கு.
ஓகே. அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த டைவர்ஸ் நேம் எல்லாம் இங்கே இருக்கு பாருங்க. ஒருத்தரோட நேமும் அந்த இயர் ஒர்க் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் டைவர்ஸ் ஹெல்மெட் போட்டிருக்கு பாருங்க. 12 போல்ட். எங்க தாத்தா மாதிரியே இருக்கு. அம்மா உனக்கு தான் தாத்தா மேனியாவா? நடுவுல ஒரு பிளேசர் போட்டு நிக்கிறார் பாருங்கப்பா. கெத்தா எங்க தாத்தா மாதிரியே இருக்குப்பா. ஓகே மக்கள்ஸ், இங்க பாருங்க weight of the steel used 10,000 tons யூஸ் பண்ணிருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா கான்கிரீட் எவ்வளவு யூஸ் பண்ணிருக்காங்க கேட்டீங்கன்னா 54,000 meter cube. So 24,300 London telephone boxes of concrete use பண்ணிருக்காங்க அதுக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா weight of each tower, ஒரு டவருடைய weight வந்து 70,000 tons. அதையும் பாத்தீங்கன்னா 37,840 London cabs. London cabs அது மேல நிக்கலாம். இல்ல அதோட weight வந்து weight தாங்கும். which is equal to 13,840 London black cabs. அதாவது நம்ம black cabsனா நம்ம ஊர்ல பெருசா குட்டியான மாதிரி இருக்கும். அந்த ஒரு கேபோடைய weight வந்து எவ்வளவோ அது எல்லாம் 37,840 cabs உடைய மொத்த weight அந்த bridge தாங்குதா? 37,840 London cabs உடைய weight வந்து 70,000 tons ஆகும். ஓகே. நம்ம இதுக்கு முன்னாடி weight of the bridge பார்த்தோம்ல, இப்போ வந்து height of the bridge பார்த்தா 63 meters from road level to the top of the towers. 63 meters. Height of the walkways வந்து 33.5 meters above the road level. So length of the bridge is 430 meters from the shore to shore. கரையில இருந்து இன்னொரு கரைக்கு. பாத்தீங்கன்னா இந்த டவர் bridge வந்து எப்போ ஓபன் பண்ணிருக்காங்கன்னா 30 ஜூன் 1894 வருஷம். இதுதான் கிளாஸ் ஹவுஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். கிளாஸ் இங்கேயும் as an icon and a symbol of London. People are parachuted off it. Okay. இங்க பாருங்கப்பா. இங்க பாருங்க. இங்க பிக்சர் போட்டுருக்கல. செயின்ட் பால்ஸ் கத்தீட்ரல் இருக்கு. அப்படியே நம்ம அந்த இதுல இருந்து பார்த்தோமே, ஸ்கை கார்டன்ஸ் வந்து பார்த்த மாதிரி இவன் இங்க இருந்து பார்க்குற வியூ வச்சிருக்கான் இல்ல? ஓகே. ரிவர் தேம்ஸ் இருக்கு நமக்கு நேரா. ஓகே, அதான் ஸ்கை கார்டன்ஸ். நம்ம போனோம்ல, நம்ம போனோமே அதான் ஸ்கை கார்டன். அதாவது that is the walkie talkie. You can open the window to take Sadak. Sadak. தலை சுத்தது கீழே பார்த்தேன். கீழே பாருங்க, நான் எங்க உட்காந்துட்டு இருக்கேன்னா டவர் பிரிட்ஜ்ல உட்காந்துட்டு இருக்கேன். நம்ம கீழே ஒருத்தர் ஓடுறாரு. தலை சுத்தது எனக்கு. உங்களுக்கு ஒன்றும் தெரியலையாப்பா? எனக்கு இதெல்லாம் ஓகே. இதெல்லாம் ஓகேவா?
My head is... Oh! That's good. Look on the top. Are they ready? Oh my God, I can see from here, but I can't bend down. Tala suttu irukku. Slow. Wow. See. நான் பார்க்க மாட்டேன், எனக்கு தலை சுத்துது. My head is swinging. Rings are attached under the walkways. 2012. You like the film direction? Oh, wait, okay. 70 mm thick. Okay. Yeah, but this is the original one. It was replaced. Okay. And you can see the different stones that were used for the construction. Oh, okay. So rivets, tools, and the rivets. Ah, okay. That's the one, yeah. How many rivets do we have? How many? How many rivets? A few million. There's a cap there, is it? Yeah. So yeah, there's at least 12 millions of those rivets. 12 million. 12 millions. Oh my. Oh, hello, hi. Thank you so much. Thank you. Follow the blue light. Oh, The engine, the hydraulic. இங்க பாருங்க, நெருப்பா இருக்கு. இதான் engine room. கோலை போடுறாங்க. கோலை போட்டோடனே அது வந்து அப்படியே ஸ்டீம் ஆகி அந்த ஹைட்ராலிக் பம்ப்ஸ்குள்ள போயிட்டு okay. So that's a stage by 1, 2, 3, 4, 5 stage by stage போட்டுருக்காங்கல்ல?
எங்கே மறைஞ்சிருக்கு? அவர் போட்ட ஷூ பாருமா, உன் ஷூ எப்படி இருக்குது, அவர் ஷூ எப்படி இருக்கு, அதுதான் அழகாக இருக்குது. அவர் உழைப்பாளிப்பா. அவரோட ஜாக்கெட்டை பாருங்க, கோல் எடுத்துட்டு போகிற வண்டி பாருங்க. ஓகே. Okay, and it's clean water from like what they would just use in the street, not from the River Thames, because the water was so corrosive from the Thames back then it would have ruined it. So the piston pushes the water, lifting these drums. They lock it off, and then when they want the bridge lift, they turn off the valve. That weight drops, pushing that water under lots and lots of pressure, pushing through all the pipes, and that turns the cogs for the back of the drive engine to lift it. Oh, okay. You mean the bridge? The bridge will lift. See this with the bridge? This is the road. Okay. So that drops, pushing the water all through these pipes into these cogs for the drive engine, and then it will lift. Bridge will lift. Okay. But you know, I heard that they opened the bridge like 800 times a year. This Saturday they're going to open. So how will that open? It's electricity and oil. So they still use hydraulics, but they just press a button and use like a This they used in 1970. So 1894 up until 1976. Yeah, they used this system to open the bridge. Yeah. So if you come around, you see the method. So they changed it because of the clean air act. They don't want to burn the coal in the air. And that's only because these would still work, they still work. So this is the piston, and this was the water tank. So that used to be joined to this. There's a lot of water and you pump it on here. So there's the drum. Okay. So until 1970 they used the coal and the steam. அதாவது 1894லேருந்து 1976 வரைக்கும் ஸ்டீம் என்ஜின்ஸு யூஸ் பண்ணியிருக்காங்க. டவர் பிரிட்ஜுக்கு பவர் எதுலேருந்து வருதுன்னு கேட்டிங்கன்னா 3 பெரிய பாய்லர்லேருந்து வருது. அது ஸ்டாக்கர்ஸ்ன்னு சொல்லப்படுற, அதாவது வேலையாட்கள் 24 மணி நேரம் ஷிஃப்ட்ஸ் ஒர்க் பண்ணி எரிபொருளை ரெடி பண்ணுவாங்களாம். இந்த டவர் பிரிட்ஜ் குழந்தைங்க விளையாடுற சீசா மாதிரி ஓப்பன் ஆகி க்ளோஸ் ஆகுமா. இந்த என்ஜின்ஸ் எதுக்கு இப்படி பிரைட்டாக பச்சை கலரில் அடிச்சிருக்காங்கன்னா இது ஸ்டீம் ட்ரெயினை குறிக்குதாம். 1976க்கு அப்புறம் இந்த பிரிட்ஜை ஓப்பன் பண்ணுறதுக்கு எலக்ட்ரிசிட்டி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அது எலக்ட்ரோ ஹைட்ராலிக் பவர்டுன்னு சொல்கிறாங்க. So they will be pushed all the way to the top. Okay. And then water is stored below them. All right. And then when they would drop, that would push the water that would raise the bridge. Oh my God. And there were 6 of these. Well, there are 6 of these. Okay. You can see that's road level, so people come in road level and do their maintenance. Okay. So when they race to the top, this chain is joined to the steam engine. So when it's
up to the top, it stops. It lets the engine know that it's full, and they stop running. Okay, so where is the current machine operating now? So you see where you exited the tower? Yeah. Below your feet in the pier. Exited the tower, okay. Yeah, underneath, below the water level. Okay. You can see it, but only in like October, November, December. There's tours, so you can go down and see the. So the bascule chamber itself is cool, but the engines now, it's just a grey box. It's not. And this is again this is massive like this one, yeah. The one existing one. The one now, no, it's not as This big is small, as this. okay. Yeah. They open the bridge. இப்போ வரதுன்னா Okay. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இப்போ ஷிப் உள்ள வந்துச்சு. ஷிப் இவ்வளோ ஆப்புக்கு அப்புறம் ஒரு சூப்புன்னு சொல்றாங்களே. என்னது பாரு, தெருவில் உட்காந்து சாப்பிடுறது. பழசம் மறக்கூடாதுன்னு சொல்லுவாங்கல்ல. பாருங்க மக்கா, டவர் பிரிட்ஜ் கிட்ட உட்காந்துட்டு இருக்கோம். ஷூட்டிங்லாம் எடுத்தாங்க. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா